ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வண்டி பாருங்கள் வேலையாகிட்டுருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபரோட வண்டி தான் இது. எந்தளவுக்கு கிளாரிட்டியாக தெரியுதுன்னு தெரில, லைட்டு அந்தளவுக்கு இல்லை. வண்டி வந்துட்டு ஃபிட்டிங் பண்ணிட்டுருக்காரு அண்ணன். டூல் பாக்ஸ் பெயிண்டிங் பாருங்கள் எந்தளவுக்கு வந்து கிளியர் அடித்து கிளாஸி ஃபினிஷாக இருக்குன்ட்டு. கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். இந்த வண்டியோட ஃபுல் அசம்பிள் பண்ணி வீடியோ வந்துட்டு நம்ம சேனலில் இந்த வாரம் சண்டேக்குள்ளே போஸ்ட் வந்துட்டு போட்டுருவோம். எல்லாமே டூல்ஸு, அவரோட ஜாமானங்கள், அந்த வண்டி சாமானம் எல்லாமே இருக்குது. ஃபினிஷிங் பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு கிளியர் அடிச்சு வச்சுருக்கு. உங்களுக்கு இதில் இப்படி தெரியுது, இதில் வந்துட்டு கிளியராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஃபுல் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். தேங்க்யூ. ரெண்டு சைடு டூல் பாக்ஸு, பேட்ரி பாக்ஸு, குரோமியம் ரெடியாக க்ரீ பாக்ஸ் வந்து ஏற்றியாச்சு. சென்டர் பெட் வந்துட்டு இதுதான் பெட்டு. சென்டர் பெட்டுக்கு ஒன்றானதெல்லாம் காட்டியிருந்தேன், காட்டிடுங்க. அதை எப்படி தெரிய சென்டர் பெட்னா இது அப்படின்ட்டு. டூல் பாக்ஸு, இது வந்து பேட்ரி கவரு. ரெண்டு சைடு டூல் பாக்ஸ் இருக்குது. சாமான் எல்லாம் புதுசாக, எல்லாமே புதுசு, கம்ப்ளீட்டாக புதுசு எல்லாமே. பெயிண்டிங் சாமான், குரோமியம் போட்டது பாருங்கள். சட்டன்னு ரெண்டு ஸ்டே கிடக்கு. இன்ஜின் பெட்டு பாருங்கள் இந்த அளவுக்கு குரோமியம் தட்டி வீசு. ஃபேஸே தெரியுது, அண்ணா ஃபேஸே தெரியுதா பார்த்துக்கிங்க. இந்த ஃபினிஷிங் மட்டும் பாருங்கள். அது ஒரு வீடியோவை எடுத்து போடுறேன். வீடியோவில் அது ஒரு பெட்டு. டோரு, பெட்டு டோரு பார்த்துங்க. டோர் வரும் முன்னாடி, சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் வரும், செமையாக கொண்டு வந்து. டூல் பாக்ஸோட மூடி இது பளிச்சுன்னு இருக்குது. இதெல்லாம் ஃபிட் பண்ணுறப்போ வீடியோ போடுறோம். இன்ஜின் கவர், அது ஃப்ளைவில் டோரு. பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சு நிற்குது. குரோமியம் சரியான ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி குரோமியம் போட்டிருக்கேன், தெரியுதா? ஓகே. சென்டர் பெட்டு, செல்ஃப் மோட்டர் பெட்டு கொடுத்துருக்கு. இதான் ஹெவியாக போட்டிருக்கு செல்ஃப் மோட்டர் பெட்லாம். இன்னும் குரோமி ஜாமான் எடுக்கிறார் அண்ணன். பெட்டு பார்த்துங்க, சும்மா ஹெவியாக இருக்குது பெட்டு. இது வந்து கொள்ள தான் வந்து செல்ஃப் மோட்டர் வரும். ஏன்னா இதுக்குள்ளே வந்து செல்ஃப் மோட்டர் வரும். பெட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு ஹெவியான பெட்டாக போட்டிருக்கேன். ஃபஸ்ட் குவாலிட்டியான பெட்டு. ஒரு 3 நாள் 2 நாளில் அண்ணன் ஃபுல் கம்ப்ளீட் ஒர்க் பண்ணிவிடுவாப்புல. சடன்னு ஃபினிஷிங் பண்ணி ஏற்றிடுவார்.
கிளச் கேஸ் பப்பிங் போட்டிருக்கு. அதெல்லாம் காட்டவே இல்லை. இது வருங்க பப்பிங் வருங்க, ஃபஸ்ட் கிளாஸ் பப்பிங். பழையச்சுன்னு அடிக்குது மண்டை. பப்பிங் ரேகிராம் கப்பு, டீசல் ஃபில்ட்ரு பப்பிங் பண்ணுது. இந்த அளவுக்கு யாரும் டீட்டெயிலாக காட்ட மாட்டாங்க பாருங்க. பிரேக் ட்ரம்மு, கியர் பாக்ஸ் கவரு எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக பப்பிங் வந்து நல்லா நீட்டாக போட்டிருக்கு. கிளச்சு கவரு பாருங்கள் எந்த அளவுக்கு சாலிடாக பப்பிங் போட்டிருக்காங்க. லேட்டஸ்ட் ஃபோர்க்கு இதில் இருக்குது, கழட்டணும். மக்காடு உள்ளே கிடக்கு. ரெண்டு பம்பர் வருங்க இப்படி பப்பிங் போட்டு. பம்பரு, ஹேண்ட்பாரு ஃபுல்லாக நீட்டாக கவர் பண்ணி இருக்குது. ஹேண்ட்பார் எல்லாமே குரோம் போட்டு வச்சுருக்காரு அண்ணா. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மக்காடுக்கு மக்காடுக்கு வந்து போடுற ஸ்டே எல்லாம் குரோமியை போட்டிருக்காங்க. 2 மக்காடுக்கு வர்றது. மக்காடு பெயிண்ட்டு கொடுத்துட்டாரு. அதே மாதிரி சைலன்சர் பெண்டு, இருக்கு. சைலன்சர் பெண்டு, இல்லை ஆல்ட்ரு பண்ணி தான் போடணும். சென்டர் பெட் போட்டிங்கன்னா சைலன்சர் பெண்டு இதெல்லாமே ஆல்ட்ரு பண்ணி தான் போடணும். இதெல்லாம் அப்படியே இருக்குட்டு அழுக்காயிரும். அதனால் அப்படியே கவர்லேயே போட்டு அப்படியே ஏன்னா பாருங்க. லேட்டஸ்ட் ஃபோர்க்கு இது வந்துட்டு இந்த மண்டையில் உட்கார வைக்கணும்னா உங்களுக்கு கடைஞ்சி தான் போடணும். இதே மாதிரி தான் என் வண்டிக்கு போட்டிருக்கேன், கடைஞ்சி தான் போட்டிருக்கேன். அதாவது இந்த இடத்துல மட்டும் லேத்தில் கொடுத்து கடைஞ்சி இந்த இதில் வந்து உட்கார வைக்கிற மாதிரி போடணும். லேத்தில் உடிச்சு போடணும். சைலன்சர் பெண்டு, சென்டர் பெட் போட்டிங்கன்னா சைலன்சர் வந்துட்டு ஆல்ட்ரு பண்ணி குரோமியம் போட்டு தான் பண்ணணும். நம்ம அண்ணன் வேலூர்லேருந்து இது பார்த்துட்ருப்பாருன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் வண்டி அசம்பிள் ஆகிட்டுருக்கு அப்படின்ட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு சைலன்சர் வந்துட்டு லென்த்தாக போட்டிருக்கேன். சில பக்கம் பார்த்தீங்கன்னா லென்த் இருக்காது, நல்லா ஹெவியாக இதுவும் ஹெவியாக போட்டிருக்கு. மோனம் இருக்குது, சின்ன சின்ன பொடிச்சா மோனம் எல்லாமே. பாக்ஸ் ஸ்விட்சு இது எல்லாமே இதில் இருக்குது. ஆக்சிலோமீட்ரு, கிளச் கேபிள், எக்ஸலேட்டர் கேபிள் எல்லாமே புது ஸ்பேர் தான், எதுவுமே கிடையாது, எதுவுமே பழசுங்க கிடையாது. செல்ஃப் ஸ்விட்சு, இந்த புட்ரஸ் ரப்பரு புதுசு, இது எக்ஸலேட்டரு, இது எக்ஸலேட்டர் கேபிள், செல்ஃபு ஒயர் பாருங்கள் புதுசு. டோட்டலாக எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாம் புதுசு தான். வேறு இண்டிகேட்டர்ஸு, ஸ்டாண்டர்ட் டைப்பு இண்டிகேட்டர்ஸு, செல்ஃப் மோட்டர் பாருங்கள், லேட்டஸ்ட் ஸ்விட்சு, பைக் வேறு ஸ்விட்ச் எல்லாமே
பாருங்க சூப்பராக இருக்குது. ஓகே, லேட்டஸ்ட் செல்ஃப் ஸ்டார்ட்டுக்கு சூப்பர். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஜாமானம் தான். எலக்ட்ரிக் ஒயரிங் கிட்டு எல்லாமே உள்ளே வந்துடும். பிரேக்ஸு வாங்கி வீலை ஃபிட் பண்ணிட்டான்னு போதும். அதான் செல்ஃப் மோட்டர் பெட்டு பாருங்க ரெடி பண்ணிருக்காருண்ணே ஃபிட் பண்ணுறதுக்கு. பெட்லுக்கு ரெஸ்டர். இதெல்லாம் குரோமி பிடிச்ச மனம் ஆனது. மோட்டர் பட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு 30% ஆஃப் ஒர்க்கு தான் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. இதில் ஒன்று பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு மக்காடு, டயரு, இன்ஜின் வந்துட்டு ஒரு பெயிண்ட் பண்ணி அதை வந்துட்டு பெட்டில் உட்கார வைப்பாங்க. செல்ஃப் மோட்ரு, தென் வந்துட்டு டேங்க்கு, மண்டை, ஃப்ரண்ட் ஃபோர்க்கு இது எல்லாமே ஃபிட் பண்ணணும். நாளைக்கு ஆஃபீஸ் போயிருந்தாலும் அதை எடுக்க முடியாது, அதுக்குள்ளே ஒரு வேலையை முடிச்சு வச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அண்ணன். இந்த வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்துட்டு இந்த வண்டியோட ஃபுல் ரீவொர்க்கும் உங்களுக்கு ஒரு வீடியோவாக கிடைக்கும். இதை வச்சு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நீங்கள் வண்டி ரெடி பண்ணும்போது. ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோலையும் இந்த வண்டியோட அடுத்தடுத்த ஸ்டெப் வீடியோஸ் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாட்டில் பார்க்கலாம்.